Hi dear students, coding பிடிக்கல, IT இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனாலும் 10 to 30 LPA வரைக்கும் salary வேணும், abroad job வேணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்க ஃபியூச்சருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் டீடைல்ஸ், சப்ஜெக்ட்ஸ், டாப் கம்பெனிஸ், ஜாப் அண்ட் salary எல்லாமே சிம்பிளா சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்னா என்னன்னு கேக்குறீங்களா? அப்படின்னா ஏர்கிராஃப்ட், ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோன்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ் இவை எல்லாத்தையும் டிசைன், டெஸ்ட், மெயின்டைன் பண்ண படிக்கிற கோர்ஸ் தாங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். டூரேஷன் பார்த்தீங்கன்னா 4 years. எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 12th மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த கோர்ஸில் கவர் ஆகக்கூடிய இம்பார்ட்டன்டான சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏரோடைனாமிக்ஸ், ஏர்கிராஃப்ட் ஸ்ட்ரக்சர்ஸ், ஃப்ளைட் மெஷின்ஸ், ஏர்கிராஃப்ட் இன்ஜின்ஸ் அண்ட் ப்ரொபல்ஷன், ஹெவியானிக்ஸ், சிஏடி அண்ட் சிமுலேஷன்ஸ். இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகுங்க. இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமா என்னென்ன ஜாப் ரோல்ஸ் பண்ணலாம்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், ஏர்கிராஃப்ட் டிசைன் இன்ஜினியர், மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர், ஃப்ளைட் டெஸ்ட் இன்ஜினியர், குவாலிட்டி அண்ட் சேஃப்டி இன்ஜினியர் இந்த மாதிரியான ஜாப் ரோல்ஸ் எல்லாமே பண்ணலாங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆக இந்த ஸ்கில்ஸ் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஸ்ட்ராங் மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், டிசைன் அண்ட் அனலைசிஸ் திங்கிங், சாஃப்ட்வேர் நாலேஜ், டிசிப்ளின் அண்ட் சேஃப்டி அவேர்னஸ் இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணுங்க. இந்த கோர்ஸ் முடிச்சா எந்த மாதிரியான டாப் கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒர்க்குக்கு போகலான்னா கவர்மெண்ட் செக்டர்ல ISRO ஸ்பேஸ் மிஷன்ஸ், DRDO டிஃபென்ஸ் ரிசர்ச், HAL ஏர்கிராஃப்ட் அண்ட் ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சரிங், ADA ஃபைட்டர் ஜெட் ப்ராஜெக்ட்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இந்த மாதிரியான கவர்மெண்ட் செக்டர்ஸ்க்கு ஒர்க்குக்கு போகலாங்க. பிரைவேட் செக்டர்னு பார்த்தீங்கன்னா போயிங், ஏர்பஸ், ஏர்கிராஃப்ட் இன்ஜின்ஸ், GE ஹெவியேஷன், சஃப்ரான், டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ், L&T ஏர்ஸ்பேஸ், மஹேந்திரா ஏர்ஸ்பேஸ், இண்டிகோ, ஏர் இந்தியா, விஸ்ட்ரா, ஹேர் ஏஷியா இந்த மாதிரியான கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒர்க்குக்கு போடுவாங்க. சேலரி பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கே 3 to 6 LPA வரைக்கும் கிடைக்குதுங்க. எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் 8 to 15 LPA வரைக்குமே கிடைக்குங்க. அப்ராட் ஜாப்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா 20 to 40 LPA வரைக்குமே கிடைக்குங்க. சேலரிங்கிறது உங்களோட ஸ்கில்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், கண்ட்ரி பொறுத்து தாங்க இருக்கும். ஸோ கைஸ், ஸ்கைல ஒர்க் பண்ணணும், ஏர்கிராஃப்ட் டிசைன் பண்ணணும் ட்ரீம் இருந்தால் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பெஸ்ட் சாய்ஸாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஜினியரிங் கரியர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.